இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஆண்டவர் ஆட்டோமேட்டிக் ஆயில் பாட்டில் ஃபில்லிங் மிஷின் பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா 3 சாம்பர் இருக்குது. 3 சாம்பர் இருக்கிறதுனால 3 டிஃப்ரெண்ட் ஆயில் வச்சு நம்ம இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிஷினோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 100 ml இருந்து 5 லிட்டர் வரைக்கும் நம்ம பாட்டிலில் ஆயிலை ஆட்டோமேட்டிக்காக ஃபில் பண்ணிக்கலாம். இந்த ஆட்டோமேட்டிக் பாட்டில் ஃபில்லிங் மிஷின் உங்களுக்கு தேவைப்பட்டா கீழே தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆயில் மில் மிஷினரி பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம ஆண்டவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டிட்டு போங்க.